வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம இதில என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மொபைல் சார்ஜர் ஃபால்ட் ஆகிடுச்சு. இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சார்ஜர் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணணும். இதில் உள்ள மேலே உள்ள கேப் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கேப்பை நம்ம ரிமூவ் பண்ணி வெளில எடுத்துருவோம். ஏன்னா போர்டில் தான் ஒன்றும் ஃபால்ட் ஆகிருக்கணும். இல்லைனா வரக்கூடிய ஒயரிங்கில் உங்களுக்கு ஏதாவது கனெக்ஷன் கட் ஆகிருக்கணும். இதை தவிர வேறு எதுவும் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை மேலே இதை அப்படியே ஓப்பன் பண்ணி எடுத்துருங்க. ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போர்டு உள்ளே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணி நமக்கு 5 வோல்ட்டாக அவுட்புட்டாக நமக்கு கொடுக்கும். இந்த போர்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ எல்லாமே நம்ம லோக்கலில் வாங்கணும் அப்படின்னா போர்டு சரியில்லாமல் தான் இருக்குது. இந்த ஒயரை பாருங்களேன். இந்த ஒயர் பார்த்திங்க அப்படின்னா ஒயர் கட் ஆகிருக்கு. அதுதான் நமக்கு ஃபால்ட்டு. பார்த்திங்கனாலும் நல்லா தெரியும். பிளாக் ஒயர் கட் ஆகிருக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா மொபைல் சார்ஜர் வாங்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மந்த் தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே இது டேமேஜ் ஆகிடுச்சு. போர்டில் எந்த ஃபால்ட்டும் இல்லை. இதில் தான் ஃபால்ட் இருக்குது நமக்கு. இதில் பார்த்திங்க அப்படின்னா 2 வயருமே கிட்டத்தட்ட கட் ஆகிருக்கு. இப்போ பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா தெரியும். இதை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை டைரெக்டாக நம்ம போர்டில் சால்ட்ரின் பண்ணிவிடுவோம். மொபைல் சார்ஜர் வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் ஒரு குவாலிட்டியான ஒரு மொபைல் சார்ஜரை வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி இதுவே பார்த்திங்கன்னா ஒரு லோக்கல் சார்ஜர் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 70 ரூபீஸ் தான். ஸோ இந்த போல் சார்ஜர் நம்ம ஸ்மார்ட் ஃபோனுக்கெலாம் செட்டே ஆகாது. பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதில் கரெக்டாக நீங்கள் சால்ட்ரின் பண்ணிவிடுங்க. அண்ட் ப்ளஸ் அண்ட் மைனஸ் நீங்கள் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். மாற்றி பண்ணிடக்கூடாது. இந்த மொபைல் சார்ஜரை பொறுத்த வரைக்கும் அது ப்ளஸ் அண்ட் மைனஸ் கரெக்டாக இருக்கணும். மாற்றி கொடுத்துடக்கூடாது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம சால்ட்ரின் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக சால்ட்ரின் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரிமூவ் பண்ணது எல்லாமே நம்ம இந்த போர்டை உள்ளே வச்சுட்டு ஸோ மேல் உள்ள கவரை நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் இது ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்ட்டு. சில நேரங்களில் பார்த்திங்க அப்படின்னா போர்டு ஃபால்ட் ஆகிருக்கும், இல்லை கெப்பாசிட்டர் போயிருக்கும், அதில் உள்ளது இல்லை டயோடு போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் போயிருந்தால் நம்மளால் ஈஸியாக சரி பண்ண முடியாது. ஸோ நம்மள அதில் ஒயர் மட்டும் தான் கட் ஆகிருக்கு. நீங்கள் பிரித்து பார்த்தா தான் உங்களுக்கு என்ன ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும். பார்த்திங்க அப்படின்னா லைட் எரியுது. இது 4 வோல்ட் ஒரு எல்இடி லைட்டு. இதில் நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம். பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.